ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு காவியா சமையல். நான் உங்கள் காவியா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பன்னீர் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் செய்கிறதுக்கு 1 லிட்டர் பால் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ பாலை கடாயில் ஊற்றிக்கலாம். இப்போ பால் கொஞ்சம் காஞ்சப்பறம் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். 1/2 லெமன் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மெதுவாக கிண்டுங்க, ரொம்ப வேகமாக கிண்டிட வேண்டாம். இப்படி நம்ம எடுத்து விடும் போதே அது தெரிஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா திறந்து வந்துடும். பாருங்கள், தண்ணி வெளியே வந்துடும். நம்மளுக்கு தேவையானது கிடச்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அதனால தான் க்ளோஸ்அப்பில் வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக வந்துடும். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு துணி எடுத்துக்கோங்க. கீழே ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. துணியை நல்லா பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வச்சுருந்ததை இப்போ இதில் ஊற்றி நல்லா வடிகட்டிக்குவோம். இப்போ இது நல்லா தண்ணியையும் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு ஒரு மூட்டை மாதிரி இதை முடிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வச்சுருக்க தண்ணியெலாம் வெளியே போகும். பார்த்து இதை பிடிக்கும் போது ரொம்பவே சுடும், அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. பக்கத்தில் யாராச்சும் ஹெல்ப் இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட ஹெல்ப் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு ஆளாக எடுக்கும் போது நம்ம தண்ணிக்குள்ளே விழுகலாம், இல்லைன்னா சுடக்கூட செய்யலாம். இப்போ இதை மூட்டை மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா புழிஞ்சிருங்க தண்ணியை. இப்போ ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நார்மல் வாட்டர் எடுத்து அதில் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப உடச்சி விட்டேன், நீங்கள் ரொம்ப உடச்சி விட வேண்டாம், லைட்டாக உடச்சி விட்டால் போதும். நம்ம ஏன் இதை வாஷ் பண்ணுறோன்னா, இதோட புளிப்புத்தன்மை, நம்ம லெமன் ஊற்றிருக்கோம்ல, அதோட புளிப்புத்தன்மை போகிறதுக்காண்டி தான் நம்ம இதை வாஷ் பண்ணுறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சூடாக வேறு இருக்கும், பார்த்து. அதுக்காகவும் நம்ம தண்ணி ஊற்றும் போது நம்மளால் ஈஸியாக அதை இப்போ இந்த தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுவோம். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஓட்டையாக இருக்க மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. கீழே ஒரு பாத்திரம் இல்லைன்னா ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நம்ம வச்சுருக்க பன்னீரை இப்போ இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஓப்பன் பண்ணிவிட்டு 2 துணியை வச்சு நல்லா மூடிட்டு ஒரு வெயிட் வைங்க. இல்லைன்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி மூட்டையை நல்லா சுருட்டிட்டு சப்பாட்டையாக வச்சுட்டு அது மேலே ஒரு வெயிட் வச்சு பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு வெயிட் எடுத்து நல்லா வச்சுக்கோங்க. இல்லைன்னா பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த வெயிட்டை கூட வைக்கலாம். இப்போ இதை எவ்வளோ நேரம் வைக்கணும்னா 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் வச்சா போதும். ஒரு 2 மணி நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் பன்னீர் நல்லா செட் ஆகி நம்ம கட் பண்ணும் போது ரொம்ப உதிர்ந்து கொட்டாமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நான் இப்போ 1 மணி நேரம் வைக்கலான்ட்டுருக்கேன். இதனால் சரியாக வராமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் 2 மணி நேரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு பக்காவான பன்னீர் கிடைக்கும். இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சு. இதை எடுத்து பார்க்கலாம். 2 ஹவர்ஸ் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போ எடுத்துட்டேன். இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. பரவாயில்ல, ரொம்பவே நல்லா தான் வந்திருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன்னா நல்லா செட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை க்யூபாக எடுத்துக்கலாம்.
நல்லா தான் வந்திருக்கு. உதிர்ந்து இருக்க இடத்தெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அதை வேறு ஏதாச்சும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா க்யூப் நல்லா இருக்குது. இப்போ அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.